என் செல்ல குழந்தையே, உன் நெஞ்சை உலுக்கிக் கொண்டிருக்கும் அந்த பேரிடியையும், கண் இமைக்கும் நேரத்தில் எல்லாம் தலைகீழாக மாறிவிட்ட அந்த அதிர்ச்சியையும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். நேற்று வரை நீயாக கட்டி எழுப்பிய கோட்டைகள் இன்று கண்முன்னே சிதைந்து கிடப்பதைக் கண்டு உன் காலடியில் இருந்த தரை நழுவிப் போவதைப் போல நீ உணர்வதை நான் அறிவேன். உன் அதிர்ச்சியை நான் பார்க்கிறேன். ஆனால் அஞ்சாதே. இந்த இழப்பு உன் முடிவு அல்ல. ஒரு மரம் புயலில் தன் இலைகளை உதிர்ப்பது அது அழிந்து போவதற்காக அல்ல, மீண்டும் ஒரு புதிய வசந்தத்தில் தளிர்ப்பதற்காகவே. உனது திட்டங்கள் சரிந்திருக்கலாம். நீ நம்பிய மனிதர்கள் விலகியிருக்கலாம். உன் தொழில் அல்லது வாழ்க்கை ஒரு பெரும் சரிவை சந்தித்திருக்கலாம். ஆனால் இவை எதுவும் உனது மதிப்பை ஒருபோதும் குறைத்து விடாது. மாற்றம் என்பது அழிவல்ல, அது ஒரு வழிமாற்றம். சில நேரங்களில் நான் உனக்கு மிகப்பெரிய நன்மைகளை தருவதற்காக உனக்கு தகுதியில்லாத அல்லது உனது வளர்ச்சிக்கு தடையாயிருந்தவற்றை உன் கைகளிலிருந்து பிடுங்கிக் கொள்கிறேன். உன் வலி எனக்கு தெரியும். ஆனால் இந்த வலியின் ஊடாகத்தான் உனது ஆத்மாவின் உண்மையான வலிமை செதுக்கப்படுகிறது. இப்போது உனக்கு தோன்றுவது ஒரு இருண்ட குகை போல இருக்கலாம். ஆனால் அது உண்மையில் உன்னை அடுத்த கட்டத்திற்கு அழைத்து செல்லும் ஒரு சுரங்கப்பாதை. எதைக் கண்டும் கலங்காதே. ஏதும் முடிந்துவிடவில்லை. உன் நிலை மீண்டும் உறுதியாகும். உன்னை மீண்டும் நிலைநிறுத்துவது என் பொறுப்பு. என்னிடம் உன் அச்சங்களை ஒப்படைத்துவிட்டு இந்த அமைதியில் சற்று ஆழமாக மூச்சை உள்ளிழு. எல்லாமே போய்விட்டது என்று நீ நினைக்கும்போதுதான் உனக்காக நான் பிரம்மாண்டமான புதிய வழிகளை திறந்து வைக்கிறேன். விழுந்த இடத்திலேயே நீ கிடப்பதைக் கண்டு உலகம் எள்ளி நகையாடலாம். ஆனால் நீ மீண்டும் எழுவாய். அந்த எழுச்சி முன்னைவிட பல மடங்கு உறுதியானதாக இருக்கும். இழந்ததைப் பற்றி சிந்தித்து உன் ஆற்றலை வீணாக்காதே. மிச்சமிருக்கும் உன் தன்னம்பிக்கையை முதலீடாக்கி ஒரு புதிய அடியை எடுத்து வை. உன் ஒவ்வொரு அடியிலும் உனக்கு ஆதாரமாக ஒரு மலையைப் போல நான் உனக்கு பின்னால் நின்று கொண்டிருப்பேன். உனக்கு தெரியாமல் உன்னை பாதிக்கவிருந்த ஏதோ ஒரு பெரும் அழிவிலிருந்து உன்னை காப்பாற்றவே இந்த சிறிய சரிவை நான் அனுமதித்தேன் என்பது காலம் வரும்போது உனக்கு புரியும். நீ சேகரித்த செல்வம் போயிருக்கலாம். ஆனால் நீ சம்பாதித்த அனுபவம் உன்னிடமே இருக்கிறது. அந்த அனுபவமே உன்னை மீண்டும் சிகரத்திற்கு கொண்டு செல்லும். என் வேல் உன் காவல். அது உனது பாதையில் இருக்கும் குழப்பங்களை அகற்றி தெளிவைத் தரும். எதற்கும் பதற்றப்படாதே. நிதானத்தை கைவிடாதே. சரிவிலிருந்து மீண்டு வருவது என்பது ஒரு கலை. அதை நான் உனக்கு கற்றுத்தருகிறேன். உடைந்த துண்டுகளைக் கொண்டே ஒரு அழகான சிற்பத்தை உருவாக்க முடியும். உன் வாழ்க்கை மீண்டும் ஒரு புதிய பொலிவுடன் மலரும். நீ இழந்ததை விட மேலான ஒன்றை உனக்கு கொடுப்பேன் என்று நான் சத்தியம் செய்கிறேன். உன் கண்கள் இப்போது கண்ணீரில் மங்கலாகத் தெரியலாம். ஆனால் உன் மனக்கண் கொண்டு பார். உனக்கான எதிர்காலம் மிகத் தெளிவாகவும் பிரகாசமாகவும் இருக்கிறது. நான் உன்னுடன் நிற்கிறேன். நீ தனியாகப் போராடவில்லை. இருள் களைந்து ஒளி பிறக்கும். உன் இல்லத்திலும் உன் வாழ்விலும் மீண்டும் அமைதி திரும்பும். நீ ஒரு வெற்றியாளனாக மீண்டும் உருவெடுப்பாய். என் பேரன்பு எப்போதும் உன் பாதுகாப்பாக இருக்கும். நம்பிக்கையோடு எழுந்து நட. எல்லாம் நன்மையாகவே மாறும். தோல்வி என்பது உன் கதவின் மீது விழுந்த ஒரு தற்காலிக தடையே அன்றி உன் பயணத்தின் முற்றுப்புள்ளி அல்ல. வாழ்க்கை பேராழியில் அலைகள் எழுவதும் விழுவதும் இயற்கை. இப்போது விழுந்திருக்கும் அலை மீண்டும் ஒரு மாபெரும் சக்தியுடன் கரையை நோக்கி எழும் தருணத்தை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். உன் கணக்குகளும் கனவுகளும் கலைந்துவிட்டதாக நீ கலங்கலாம். ஆனால் உனக்காக நான் வரைந்து வைத்திருக்கும் வரைபடம் இன்னும் மாறவில்லை. சில மனிதர்களோ அல்லது சில வாய்ப்புகளோ உன்னை விட்டு விலகியது உனக்கு நஷ்டமாக தெரியலாம். ஆனால் உண்மையில் அவை உனக்கு தகுதியற்றவை என்பதால்தான் நான் அவற்றை அப்புறப்படுத்தினேன். உன் பாரம் குறைய வேண்டும் என்பதற்காகவே சில சுமைகளை நானே உன் தோள்களில் இருந்து இறக்கி வைத்திருக்கிறேன். இந்த வெற்றிடம் உன்னை வருத்தலாம். ஆனால் இந்த வெற்றிடத்தில்தான் நான் மேலான ஆசீர்வாதங்களை நிரப்பப் போகிறேன். அஞ்சாதே. என் வேல் உன் நிலையை மீண்டும் சீரமைக்கும். என் செல்லமே, ஒரு தொழிலோ அல்லது ஒரு உறவோ சரிந்து போகும்போது உன் தன்மானம் காயப்படுவதை நான் உணர்கிறேன். இனி என்ன செய்வேன் என்கிற கேள்வி உன் உறக்கத்தை கெடுக்கலாம். ஆனால் என் செல்ல குழந்தையே, நீ பூஜ்யத்திலிருந்து மீண்டும் தொடங்கும் வலிமையை பெற்றவன். இதற்கு முன் எத்தனையோ போராட்டங்களை கடந்து வந்த நீ இந்த சூழலையும் வென்று நிற்பாய். உனது அறிவுத்திறனும் உழைப்பும் நேர்மையும் உன்னிடமிருந்து யாராலும் திருட முடியாத செல்வங்கள். அவற்றை மீண்டும் ஒருங்கிணைத்து செயல்படு. உன் தொழிலில் ஏற்பட்ட வீழ்ச்சி உனக்கு ஒரு புதிய வியூகத்தை கற்றுத்தருவதற்கான பாடம்.
எங்கே பலவீனமாக இருந்தாயோ அங்கே நான் உன்னை வலிமையானவனாக மாற்றி உன்னை மீண்டும் களம் இறக்குவேன். உன் கரங்களைப் பற்றி நான் உன்னை தூக்கி நிறுத்துகிறேன். நீ தளராமல் முன்னேறு. எதிர்பாராத மாற்றங்கள் நிகழும்போது மனம் பதற்றமடைவது இயல்புதான். ஆனால் அந்த பதற்றம் உன் முடிவுகளை பாதிக்க விடாதே. மேகம் மறைவதால் சூரியன் அழிந்து போவதில்லை. அதுபோல இந்த தற்காலிக சிக்கல்களால் உன் எதிர்காலம் இருண்டு விடாது. நீ எதையெல்லாம் இழப்பு என்று நினைக்கிறாயோ அவை அனைத்தும் உனது அடுத்த கட்ட வளர்ச்சிக்குத் தேவையான தியாகங்களே. பழைய இலைகள் உதிர்ந்தால்தான் புதிய தளிர்கள் பிறக்கும். உனது பழைய வாழ்க்கை முறை அல்லது பழைய சிந்தனைகள் சிதைவது ஒரு புதிய உன்னதமான வாழ்க்கை மலர்வதற்கான அறிகுறியே. நான் உன்னை ஒரு சாதாரண மனிதனாக பார்ப்பதில்லை. சவால்களை உரமாக்கி வளரக்கூடிய ஒரு வீரனாகவே பார்க்கிறேன். உனக்குள்ளே இருக்கும் அந்த அஞ்சாத மன உறுதியை தட்டி எழுப்பு. நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்கும் வகையில் உன் மறுவாழ்வு அமையும். இப்போது உன்னை பார்த்து பரிதாபப்படுபவர்கள் நாளை உன் வெற்றியைக் கண்டு ஆச்சரியப்படுவார்கள். இழப்பின் மூலமாக நீ கற்றுக்கொண்ட பாடம் உனக்கு ஒரு பேரறிவை தந்திருக்கிறது. இனி வரும் காலங்களில் நீ எடுக்கும் முடிவுகள் மிகவும் முதிர்ச்சியானதாகவும் தீர்க்கமானதாகவும் இருக்கும். நீ இழந்த பொருளாதாரத்தை விட பல மடங்கு செழிப்பை உன் இல்லத்தில் நான் பெருகச் செய்வேன். உன் கௌரவம் மீட்கப்படும். உன் புகழ் மீண்டும் நிலைநாட்டப்படும். அதற்கு நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். உன்மீதும் என்மீதும் நம்பிக்கையை இழக்காதே. சரிவுகள் என்பதை உன்னை செதிக்கும் உளி மட்டுமே. அந்த உளியின் காயங்கள் உன்னை ஒரு அழகான சிற்பத்தை மாற்றும். உன் வாழ்க்கை மீண்டும் ஒரு புதிய பொலிவுடன் மலரும். நீ இழந்ததை விட மேலான ஒன்றை உனக்கு கொடுப்பேன் என்று நான் சத்தியம் செய்கிறேன். உன் கண்கள் இப்போது கண்ணீரில் மங்கலாகத் தெரியலாம். ஆனால் உன் மனக்கண் கொண்டு பார். உனக்கான எதிர்காலம் மிகத் தெளிவாகவும் பிரகாசமாகவும் இருக்கிறது. நான் உன்னுடன் நிற்கிறேன். நீ தனியாக போராடவில்லை. இருள் கலைந்து ஒளி பிறக்கும். உன் இல்லத்திலும் உன் வாழ்விலும் மீண்டும் அமைதி திரும்பும். நீ ஒரு வெற்றியாளனாக மீண்டும் உருவெடுப்பாய். என் பேரன்பு எப்போதும் உன் பாதுகாப்பாக இருக்கும். நம்பிக்கையோடு எழுந்து நட. எல்லாம் நன்மையாகவே மாறும். உன் உள்ளத்தில் இப்போது நிலவும் அந்த நிலைகொள்ளாத தவிப்பை நான் முற்றிலும் அகற்றிவிடுகிறேன். எல்லாவற்றையும் இழந்துவிட்டோம் என்று நீ எண்ணும் அந்த புள்ளியிலிருந்துதான் உனது உண்மையான வாழ்வு தொடங்குகிறது. ஒரு கட்டிடத்தை புதுப்பிக்க வேண்டுமென்றால் அதன் பழைய பலவீனமான பகுதிகளை இடிப்பது தவிர்க்க முடியாது. அதுபோலவே உன் வாழ்க்கையின் பலவீனமான பக்கங்களை சிதைத்துவிட்டு ஒரு வலுவான எதிர்காலத்தை நான் அங்கே நிர்மாணிக்கிறேன். நீ இழந்தவை யாவும் உனக்கு உண்மையான பாதுகாப்பை கொடுக்கவில்லை என்பதுதான் நிதர்சனம். இனி நான் கொடுக்கும் வாய்ப்புகள் எவராலும் அசைக்க முடியாதபடி உறுதியானவையாக இருக்கும். உன் கைகள் மீண்டும் உழைக்கத் தொடங்கும். உன் அறிவு முன்பை விட கூர்மையாகும். நான் உனக்கு கொடுப்பது வெறும் ஆறுதல் மட்டுமல்ல, அது உன் வாழ்வை மீண்டும் புன்னிறமாக மாற்றப்போகும் ஒரு தெய்வீக அத்தாட்சி. எதை கண்டும் அஞ்சாதே என் செல்லக் குழந்தையே. உன் மானத்தையும் கௌரவத்தையும் காக்க என் வேல் எப்போதும் உன் முன்னே சுழன்று கொண்டிருக்கும். வீழ்ந்த இடத்திலிருந்தே நீ விஸ்வரூபம் எடுப்பாய். உன் முன்னே இருக்கும் தடைகள் அனைத்தும் பனி போல உருகும். இனி உன் வாழ்வில் தோல்வி என்ற சொல்லுக்கு இடமில்லை. நீ சந்திக்கும் ஒவ்வொரு சரிவும் உன்னை இன்னும் உயரத்தில் கொண்டு போய் நிறுத்தவே உதவுகிறது. உன்னை உதாசீனப்படுத்தியவர்கள் உன் வெற்றியைக் கண்டு வியக்கும் நாள் மிக அருகில் இருக்கிறது. உன் இல்லத்தில் மீண்டும் செல்வமும் அமைதியும் மகிழ்ச்சியும் தங்கும். நான் உன்னை பார்த்துக் கொள்கிறேன். என் கரம் எப்போதும் உன்னை பற்றியிருக்கும். ஒரு புதிய துணிச்சலுடன் எழுந்து நில். உனது பொழிமயமான எதிர்காலம் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. நிம்மதியாக இரு. எல்லாம் நன்மையாகவே மாறும். உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பிலும் நிறைந்திருக்கும் அந்த பதற்றத்தை நான் என் கனிவான பார்வையால் சாந்தப்படுத்துகிறேன். காலத்தின் சுழற்சியில் சில நேரங்களில் மேகங்கள் சூரியனை மறைக்கலாம். ஆனால் அந்த மேகங்களால் சூரியனின் ஒளியை ஒருபோதும் அழித்துவிட முடியாது. உனது தற்போதைய இந்த சரிவு உனது ஆளுமையை சுத்திகரிக்கும் ஒரு நெருப்பு மட்டுமே. இந்த நெருப்பில் வெந்து நீ ஒரு புடம்போட்ட தங்கமாக புறப்படுவாய். நீ இழந்ததாக கருதும் அத்தனை பொருட்களையும் உறவுகளையும் விட மேலான ஒரு மகாசக்தியை நான் இப்போது உனக்குள் விதைத்திருக்கிறேன். அதுதான் எதையும் தாங்கும் மனப்பக்குவம். இந்த துணிச்சல் உனக்கு இருக்கும் வரை உன்னை எவராலும் வீழ்த்த முடியாது. இனி வரும் காலங்களில் நீ அடையப் போகும் வெற்றி மிக தூய்மையானதாகவும் நிலையானதாகவும் இருக்கும். உன் கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றும் முத்துக்களாக மாறி உன் வாழ்வை அலங்கரிக்கப் போகிறது. நான் உன் முன்னால் ஒளியாக செல்கிறேன். நீ தயக்கமின்றி உன் பாதையில் நட. என் வேல் உன் வெற்றிக்கு அச்சாரமாக இருக்கும். உன் வாழ்வு மீண்டும் வசந்தமாக மாறும்.